கனடாவில் இன்ஜினியர் வெர்சஸ் டெக்னீஷியன் யாருக்கான ஜாப் ஓப்பனிங் கனடாவில் ஜாஸ்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனடா மட்டும் இல்லை, வேர்ல்டு வைட் ஒரு இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் இல்லைனா ஒரு மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட்டோட மெயின்டெனன்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் ஜாப் டைட்டில் ஹையரார்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் மெயின்டெனன்ஸ் இல்லைனா இன்ஜினியரிங் டீம் இருப்பார், ஒரு மெயின்டெனன்ஸ் மேனேஜர் இருப்பார், ஒரு மெயின்டெனன்ஸ் இன்ஜினியர் இருப்பார். பட் அந்த டீமில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 5 to 10 டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க. இதே சேம் ஹையரார்கி தான் கனடாலையும். இன்ஜினியர் வெர்சஸ் டெக்னீஷியன் ஜாப் ஓப்பனிங்கில் டெக்னீஷியனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கனடாவில் லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஜாப் ஓப்பனிங்.